ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் பார்க்க போகிறது ஏசி. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏசியில் வந்து நீ பெரும்பாலும் பிரச்சனைனா ஐஸ் கட்டுறது தான் பெரும் பிரச்சனை. அது உள்ளே பாருங்கள் எப்படி கட்டியிருக்கு பாருங்கள், நல்லா ஃபுல்லாக பிளாக் ஆகிருக்கு பாருங்கள் ஐஸ். இதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் வந்து ரிமோட்டில் ஏசி நீங்கள் ஆஃப் பண்ணிடுறீங்க, ஆனால் அவுட்டோர் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது இது மாதிரி ஐஸ் கட்டிடும். ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபேன் ரைஸ் உள்ளே ஓடாதனால, ப்ளோயர் ஓடாதனால உள்ள ஐஸ் ஃபார்மேஷன் நடக்கும். சரிங்களா? அதனால் அந்த லைன், காப்பர் டியூப்பு, இன்டோர் காயில் எல்லாத்துலேயுமே ஐஸ் கட்டிடும். இதுக்கு மெயினான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து போர்டோட ரிலே போனால் அப்படி இருக்கும், அவுட்டோரில் கான்டாக்டர் ரிலே ஒன்று வரும், அது போனால் அப்படி இருக்கும். இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. எல்லா மிஷின்லையும் எல்லா பைப்லையும் பாருங்கள் எப்படி ஐஸ் கட்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மேக்ஸிமம் ஆகக்கூடாது. மேக்ஸிமம் ஏசி ஆஃப் பண்ணி பிரேக்கரையும் சேர்த்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ப்ராப்ளம் வரக்கூடாது. அதுக்குண்டான ரிலே எல்லாத்தையும் நான் காட்டுறேன். அந்த ரிலேவே அடிக்கடி சர்வீஸ் பண்ணுவோம், ரெகுலராக பார்க்கணும். அதுதான் ரெகுலர் சர்வீஸ் பண்ண சொல்கிறோம் நாங்கள். ஓகேங்களா? இதான் அந்த ரிலே. இந்த லெஃப்ட் சைடில் ஓரமாக மேலே இருக்க பாருங்கள், அதான் ரிலே. அந்த ரிலே போயிடுச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படி போகுதுன்னா, பவர் ஆன் பண்ணாலும் போய்டும் டேரெக்டாக. இந்த போர்டில் வந்து இந்த மூலையாக ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த ரிலே போனாலும் இப்படி இருக்கும். ரெண்டே காரணம் தான். ஓகேங்களா? இது அடுத்தது இந்த ஒரு லைனில் மட்டும் செக்ஷன் லைன் சொல்லுவோம், இதில் மட்டும் ஐஸ் கட்டுறது காரணம் கேட்டிங்கன்னா, உள்ள இண்டோரோட ஃபேன் ஸ்பீட் இந்த மாதிரி இண்டோரில் கொஞ்சம் கம்மியாக கட்டும். இது உள்ள ஃபேன் ஸ்பீட் கம்மியாக இருந்தாலும் கட்டும். இண்டோரில் செம டஸ்ட்டு, அதாவது ஃபேன் ப்ளோயர் இருக்குல்ல, அந்த ப்ளோயரில் இவ்வளோ அழுக்கு இருந்தாலும் ஐஸ் கட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த காயில் எல்லாத்துலேயும் அழுக்கு நிறையா சேர்ந்தாலும் ஐஸ் கட்டும். இது ஒரு காரணம், இந்த மாதிரி ஐஸ் கட்டுற காரணம். இது எப்படி இருந்தாலும் ஐஸ் கட்டும். டஸ்ட்டை வந்து மினிமம் சர்வீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எவ்ரி 3 months ஏசி சர்வீஸ் பண்ணால் தான் லைஃப் வரும் உங்களுக்கு மிஷின். எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள், இந்தளவுக்கு அழுக்கு இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து இன்னொரு விதம் இருக்குது, சின்ன பைப்பில் மட்டும் ஐஸ் கட்டும். இந்த மாதிரி சின்ன பைப்பில் ஐஸ் கட்டினா கேஸ் இல்லை மிஷினில். ஓகே, கேஸ் லோவாக இருக்குது. நிறைய விஷயம் தெரிஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம். தேங்க்ஸ்.